ஹலோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைனோசர் எம்பிரியோ கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சதன் சைனாவில் கன்சோ அப்படின்ற இடத்துல. சயின்டிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டூத்லெஸ் டைனோசராக இருக்கும், இல்லைனா வந்து ஒரு ஓவிராப்டரோஸாக இருக்கும் சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த ஹிஸ்ட்ரியிலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பெஸ்ட் டைனோசரோட எம்பிரியோவாக கருதப்படுது இதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கலாகவே பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையில் இருக்கும்போது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டமால் கண்ட்ரோல் செய்யப்படும். அதோட பேர் பார்த்தீங்கன்னா டக்கிங் சொல்லுவாங்க. இந்த டைனோசர் எம்பிரியோவில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபார்முலா தான் யூஸ் ஆகுது. யாருக்குமே வந்து சத்தியமாக புரியல இது ஒரு பேர்டா இல்லை டைனோசர்னு சொல்லிட்டு. ஆனால் இது டைனோசரோட எம்பிரியோ தான். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த டக்கிங்கிற சிஸ்டம் வந்து ஃபெயில் ஆகிட்டா அந்த எம்பிரியோ வந்து இறந்து போயிடும். ஆனால் இது அந்த கேஸில் இல்லை. இதில் முக்கியமான விஷயமே என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து டைனோசர்ஸ் உருவாக்கப்படும் போது பேர்ட்ஸாக தான் உருவாக்கியிருக்கோன்னு சொல்லி ஒரு தியரி உருவாக்கியிருக்கு. ஸோ இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து இன்னொரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுறேங்க. உங்களை அடுத்த ஷார்ட்ஸில் சந்திக்கிறேன். பாய்.